ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப்பு போக போகிறோம். ஸோ இந்த ட்ரிப்பு எங்கே என்னென்னு தெரியல, ஆனால் சன்ரைஸ் பார்க்க போகிறோம், அது மட்டும் தெரியும். ஸோ நாங்கள் நைட்லேருந்தே பிளான் பண்ணுறோம், ஆனால் எந்த பீச் போகிறது அப்படின்றது தெரியல. ஸோ சென்னையில் லோக்கலில் தான். அண்ட் நான் எதுக்காக மெயினாக இங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு செயின் லூப் வாங்கினேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷெல் பெட்ரோல் பங்க்கில் 24 ஹவர்ஸும் இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்கும். நான் ஆக்சுவலாக முன்னாடியெல்லாம் வந்துட்டு ஏதோ ஜூஸு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் இங்கே நிறைய திங்ஸ் இருக்குது. பெட்ரோல் மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வண்டிக்கு தேவையானது இருக்குது. ஸோ அதனால் அதில் இங்கே வந்து செயின் லூப் வாங்கிட்டு அப்படியே நான் இங்கேருந்து அங்கே போக போகிறேன். இப்போ வந்து ஃப்ரெண்டை வந்து பிக்கப் பண்ணோம். அவனை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம கிளம்பலாம். மகாபலிபுரம் போகிறோம். இது வீடியோ மகாபலிபுரம் போய் சன்ரைஸ் பார்க்குறோம். அந்த கோவில்லாம் பார்த்துருக்கீங்களா? ஆல்ரெடி மகாபலிபுரம் போயிருக்கீங்களா? அந்த கோவில்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கேன். அந்த பக்கமே ஒரு 9 o'clock அது மாதிரி கிளம்பணும் காலையில். இருந்துட்டு வர்ற மாதிரி இருக்கு. எனக்கு அந்த ரூட்டில் ரொம்ப நாள் போகணும்னு ஆசை. சன்ரைஸ் நல்லா இருக்கும். ட்ரோன் எடுத்து வந்திருக்கலாம். ட்ரோன் மிஸ் ஆயிடுச்சு. அங்கே ட்ரோனும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எக்ஸாக்டாக 54 கிலோமீட்டர் இருக்குது. டைமு 1 மணி நேரத்தை போயிடலாமா? 4:30 ஆகுது. 5:30 மணிக்கு மகாபலிபுரம் ரீச் பண்ணிடலான்ற மாதிரி மேப்பில் காமிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாரத்தான் சென்னையில். ஸோ எந்த ரூட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற ரூட்டில் தான். அதனால் ரூட்டை மாற்றி போனோம். பார்ப்போம். இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கே ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸு. இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் எல்லாருமே வந்து மாரத்தான் போகிறவங்க தான். என்ன ஸ்குவாடு இப்போலாம் வந்து ரீசெண்டாக சென்னையிலேருந்தே நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். யாருமே எதுவும் கேட்கவே இல்லை. ஆக்சுவலாக நானே சொல்கிறேன், டோட்டலாக வந்து நாங்கள் சென்னையை ஷிஃப்ட் ஆகிட்டோம் ஒசூர்லேருந்து. இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னையில் இருந்தால். அண்டு எதுக்காக சென்னை வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஜாப் கிடச்சிது. ஸோ ட்ரோன் நான் வந்து பைலட் ட்ரோன் லைசன்ஸ் எடுத்தேன். லைசன்ஸ் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அதே இன்ஸ்டியூட்டில் எனக்கு வந்து ட்ரோன் பைலட்டு ஒர்க்கும் கிடச்சிது. சரின்ட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் போயிருந்தால் எனக்கு செமையான ஜாப் அது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருப்போம். அந்த மாதிரி ஒரு ஜாப் தான். அவங்களே எல்லாம் கூப்பிட்டு போவாங்க. நம்மளே ட்ராவல் தான் பண்ணுறோம். இதே வந்து நம்ம அவங்களே கூப்பிட்டு போகிறது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் என்னென்னா உடனே கூப்பிட்டு போக மாட்டாங்க, லேட் ஆகும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நிறைய நமக்கு ஏற்ற மாதிரிலாம் போக முடியாது. அவங்க ஒரு பிளேஸ் கூப்பிட்டு போகிறாங்கன்னா அங்கே என்ன ஒர்க்கோ அதை மட்டும் தான் பார்க்கணும். நம்ம விலாகெல்லாம் பண்ண முடியாது. அதனால் அது ஒன்று. ப்ளஸ் சண்டே மட்டும்தான் லீவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேறு ஜாப் ட்ரை பண்ணேன். வேறு ஜாபில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருந்த ஜாப் தான். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சண்டே கூட டவுட் அப்படின்ற மாதிரி இருந்தது லீவு. ஸோ அது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் இன்ஜினியர் ஒர்க்கு தான். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு தான் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போது நான் ஃபுட் டெலிவரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபுட் டெலிவரி அப்படின்றது ஏன் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ வேணுமோ நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம போய்க்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் வந்து டெலிவரி பண்ண போகிறேன் அப்படின்னா அதில் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த டைம் ஃப்ரீன்றதை பார்த்து தான் வந்து அது ஒர்க்கு போகிற மாதிரி. அதனால தான் எனக்கு அந்த ஜாப் பிடிச்சி. ஸோ இந்த ஃபுட் டெலிவரி அப்படின்றத வந்து கேவலமாக பார்க்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர், ஆனால் நான் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். இப்படிலாம் ஒரு ஜாபு. ஆக்சுவலாக அந்த ஃபுட் டெலிவரி அப்படின்றது எனக்குன்னே செஞ்ச மாதிரி தான் இருக்குது. நான் நிறைய ஜாப் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலை. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுட்ருக்கேன். அதே மாதிரி இந்த வண்டியில் கிடையாது, BMW கிடையாது, எங்கள் அப்பாவோடைய எக்ஸலில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு 20 to 25 டேஸ் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு 5 டேஸ் லீவ் எடுத்துகிட்டு அதில் வந்து ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவே வந்து லைஃப் லாங் பண்ணுவேன் அப்படின்றது இல்லை. இப்போதைக்கு நான் வந்துட்டு என்னுடைய ஃபினான்ஷியலாக கொஞ்சம் செட்டில் ஆகணும் அப்படின்றதுக்காக தான். அது எல்லாமே நான் இந்த லாஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸாகவே பார்த்திங்கன்னா நான் பயங்கரமாக என்னுடைய லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப பெரிய மாற்றம். அமௌண்ட் ஏமாந்து அமௌண்ட் இல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை ஆகிடுச்சு எனக்கு. ஸோ அதனால தான் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு நம்ம குரூப் ரைடெல்லாம் நிறையா பண்ணோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கு ரீசன் வந்து நிறைய பேர் வந்துட்டு வேறு அது இது நினச்சிட்ருப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, இயர் எண்டு, அதனால தான். ஸோ திரும்ப நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சிக்மங்களூர் போக போகிறோம். அது யார் வந்தாலும் வரலனாலும் நான் போவேன் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே குரூப் ட்ரிப்பெல்லாம் போட்டால் யார் வந்தாலும் வரலனாலும் என் வண்டி நானும் போவேன். ஸோ வரவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
என்னுடைய லைஃப்பில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் இந்த ட்ராவல் அப்படின்றத விட மாட்டேன். அதே மாதிரி பைக் ட்ராவல் தாங்க. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, பைக்கு தான். எங்கே போனாலும் பைக்கு தான். ஸோ நான் ஒரு விஷயத்துக்கு நான் ஈஸியாக போயிருக்கலாம் நான் நிறைய இடத்துக்கு, பட் அங்கே வந்து பைக்கில் தான் போகணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பைக்கு வீடியோ மட்டும்தான் வரும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மட்டும்தான் வந்துட்டு பைக் வீடியோ இருக்காது. ஸோ அதுவுமே நான் முன்னாடியே வந்து சொல்லிவிடுவேன். ரொம்ப நாள் கனவு ஈசிஆரில் வண்டி ஓட்டணுன்ட்டு. அதே மாதிரி நான் ரொம்ப நாளாகவே ட்ரோனுக்கு நான் இந்த ரூட்டில் தான் வந்திருக்கேன். ட்ரோன் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த ரூட்டு தான் வந்திருக்கேன். மேப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டில் இருக்குது பாருங்கள் முன்னாடி. ஏன்னா மாரத்தான் ரூட்டு இதுதான். ஸோ நம்ம ரிட்டன் வரும்போது இந்த ரூட்டில் கண்டிப்பாக வரக்கூடாது. வந்தோன்னா நம்ம லாக் ஆகிடுவோம். அப்படி இல்லைனா வந்து இதான் ஒரு சைடு நம்ம அந்த சைடு வந்து ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டிங்கெல்லாம் இந்த பக்கம் தான் வருது. ஸோ ஒரு சைடு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மாரத்தானுக்காக மாரத்தான் போகணும். நம்மளும் ஒரு நாள் மாரத்தானுக்கு. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக மாரத்தான். ஆக்சுவலாக உள்ள 10 rupees டோக்கன் வாங்கிட்டு மணலில் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம் ரூட் இருக்கா? காரில் நார்மலாக வந்துச்சு. நான் ரோடு மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டேன். ஐயோ, இதிலே பாதி டேங்க் பெட்ரோல் காலி ஏறும் போலே. இங்கே வந்து ரீச். ஐயோ, இன்னும் இவ்வளோ பூச்சி. ஸோ பக்கத்துலேயே பீச் இருக்குது. பீச் ஒட்டியே வந்தாச்சு. ஆனால் உள்ளே எங்களை பார்த்து இவங்கெல்லாம் புதுசு தான் போல். நம்மளை பார்த்து அப்படியே வந்திருக்காங்க. ரூட் இதுதானு கரெக்டாக தெரியல. அந்த சைடு நிறைய வண்டி தான் போய்ட்டு இருந்துச்சு. அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் வண்டி நிற்கிது. ஸோ போகும்போது வேணால் நம்ம அந்த ரூட்டில் போய் ட்ரை பண்ணலாம். இப்படி நம்ம வேஸ்ட்டாக வந்துட்டோம். ஓகே, காலையிலே வந்தாச்சு. வந்து இங்கே நிறைய பேர் வந்து சன்ரைஸ்க்காக வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து ஒரு லைட்டிங் இல்லாதனால ஃபோனில் வச்சு பேசிகிட்ருக்கேன். டைம் என்ன ப்ரோ? 5:45. இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு வரும்னு தெரில. இன்றைக்கி கிளைமேட் ஏதாவது சேஞ்ச் ஆகிட்டு சன்ரைஸ் ஆகவும் போயிட போகுது. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் தெரியுது. இந்த பக்கம் கோவில். ஸோ இதெல்லாம் அப்படியே சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்டை பாருங்கள், 20,999. ஒருத்தர் பண்ணால் 21,000. ஆக்சுவலாக சன்ரைஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அங்கே நார்மல் ரோடு இருக்குது. அந்த ரோடை விட்டு தெரியாமல் இந்த ரூட்டில் வந்துட்டேன். திரும்ப இப்போ இங்கேருந்து கனெக்ட் பண்ணி இப்போ அந்த ரூட்டில் போனோம். ஸோ இங்கே க்ரௌடு பார்த்திங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இந்த ரெட் கலரில் இந்த மேல்மருவத்தூர் வந்தவங்க தான் எல்லாருமே. இங்கே இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு வர்றவங்க மட்டும் இல்லைன்னா ரொம்ப காலியாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு 99% ஃபுல்லாக எல்லாமே ரெட் கலர் ட்ரெஸ் மட்டும்தான் இருக்குது இங்கே பார்க்கும்போது.
லாஸ்ட்டாக மகாபலிபுரம் போகணும்னு சொல்லிட்டு பெருசாக இந்த ஈசிஆர் ரோட்டில் ரைட் பண்ணிட்டேன். அது எனக்கு போதும். ஆனால் இந்த ரூட் நான் ரெகுலராக வர ரூட்டுங்க. ஒரு ரெகுலராக கிடையாது, ஒரு 8 நாள் நான் இந்த ரூட்டில் வந்தேன். ட்ரோன் பைலட் வந்து இங்கே தான் எனக்கு ட்ரைனிங் நடந்தது, அதுக்காக வந்தேன். அதே மாதிரி நீங்கள் வந்து டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஐ மீன் அந்த உள்ள கோவில் போகிறதுக்கு உள்ள டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 ருபீஸ் கம்மியாகும். 5 ருபீஸ்க்காக பார்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. 5 ருபீஸ்க்காக பார்க்குறான் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒருத்தர்னா 5 ருபீஸ், அதே வந்து ஒரு 10 பேர்னா 50 ருபீஸ். ஸோ அதனால் வந்துட்டு ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஆன்லைன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு போர்டு இருக்கும், கியூஆர் கோடு இருக்கும். அந்த கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வந்து அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு அங்கே போய் செக்யூரிட்டி முன்னாடி வந்து கேட்டில் இருப்பார், அங்கே காமிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும்.